வணக்கம். சிந்தித்து பாருங்கள். ஒரு குழந்தை 2-3 நாட்களாக இருமல், ஜுரம் என்று அவதிப்பட்டிருக்கிறார். பெற்றோர்கள் அருகே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்கிறார்கள். மருத்துவர் அந்த குழந்தைக்கு ஒரு கஃப் சிரப் மற்ற மருந்துகளை எழுதி கொடுக்கிறார். இரவு திரும்பி வந்த பெற்றோர்கள் எழுதி கொடுத்த அந்த மருந்தை குழந்தைக்கு கொடுக்கிறார்கள். குழந்தை நிம்மதியாக தூங்குகிறது. 3 நாட்கள் பட்ட அவதி. இரவு முழுவதும் குழந்தை எந்திரிக்கவில்லை. காலையில் அந்த குழந்தையை பெற்றோர்கள் தட்டி எழுப்பி பார்க்கும்போது அந்த குழந்தை எழும்பவே இல்லை. இது சினிமா காட்சி கிடையாது, உண்மையில் நடந்த சம்பவம். மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாடா பேத்தூல் டிஸ்ட்ரிக்டில் 16 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். கோல்ட்ரிப் என்கிற ஒரு கஃப் சிரப் காஞ்சிபுரம், தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஏராளமான இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் செய்யப்பட்ட இந்த கஃப் சிரப்பை குடித்து 16 குழந்தைகள் ஐசியூவில், 16 குழந்தைகள் மத்திய பிரதேசத்தில், 3 குழந்தைகள் ராஜஸ்தானில் உயிரிழந்திருக்கிறார்கள். அக்டோபர் 5ஆம் தேதி யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை போட்டார்கள். ஹெல்த் செக்ரட்டரி புண்ணிய சலில் ஸ்ரீவாஸ்தவா கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்திருக்கிறார். குழந்தைகளுடைய மருந்துகளில் தவறான பிராக்டிஸ் யார் செய்தாலும், நெக்லிஜென்ஸ் அல்ல மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்கள் நடந்தாலும் அவர்களுடைய லைசன்ஸை கேன்சல் செய்து விடுவோம். இந்த பிரச்சனை அக்டோபர் மாதத்தில் மட்டும்தான் தொடங்கியதா? கிடையாது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து 16ஆம் தேதியிலிருந்து இது போன்ற ஸ்டோரிஸ் வெளிவர தொடங்கியது. ஹெல்த் மினிஸ்ட்ரி இதுவரை என்ன செய்தது? லைசன்ஸ், எத்தனை பேருடைய லைசன்ஸை நீங்கள் கேன்சல் செய்திருக்கிறீர்கள்? எத்தனை சர்ப்ரைஸ் ரெய்டுகளை ஃபார்மா கம்பெனிகள் மீது நீங்கள் போட்டீர்கள்? பார்மசூட்டிக்கல் கம்பெனி எதற்காக அவர்கள் மீது எந்த விதமான ஆக்ஷனும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அனைத்திற்கும் மேலே ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் அவர்களுடைய பொறுப்பு என்ன? ஏன் அவர்கள் குழந்தைகள் விஷயத்தில் இந்த அளவில் டீலே செய்தார்கள் என்கிற இந்த அனைத்து கேள்வியுமே இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களை கூட்டிச் செல்வதற்கு முன்பு ஒரு சிறிய கோரிக்கை. இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான குழந்தைகள் அவர்களுடைய உயிருக்கான இந்த விஷயம். இதை தாண்டி எங்களுடைய சேனலை கடந்த 15 நாட்களாக முடக்கி வருகிறார்கள். இது போன்ற உண்மை செய்திகளை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த காரணத்திற்காக, இதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக உங்களுடைய உதவி தேவைப்படுகிறது. இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு உங்களுடைய 2 உதவி மற்றும் போதும். கமெண்ட், ஹாய், ஹலோ அல்ல இந்த விஷயத்தை பற்றின உங்களுடைய கேள்விகள், லைக் அண்ட் ஷேர், இதை செய்தாலே போதும். இந்த வீடியோவை லட்சக்கணக்கான நபர்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். முசாதுடைய குடும்பத்தின் இந்த வேதனையை கேளுங்கள். முசாத் இவருடைய 3.5 வயது மகன், அவரும் இதே போன்ற ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர் இதே போன்ற ஒரு மருந்தை கொடுத்திருக்கிறார். மொசாதிற்கு ஒரு சாதாரணமான ஜுரம் மற்றும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்பு குணமடைந்து விடுவார் என்ற அந்த நம்பிக்கை. இரவு முழுவதும் குழந்தை யூரின் போகவில்லை. அடுத்த நாள் காலையில் மீண்டும் ஒரு முறை மருத்துவமனைக்கு எடுத்து செல்லும் போது இந்த குழந்தையை உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். பெற்றோர்கள் பிரைவேட் மருத்துவமனைக்கு போயிருக்கிறார்கள். பிரைவேட் மருத்துவமனைகள் குழந்தையை ஆய்வு செய்து பார்க்கும்போது, சோதனையிட்டு பார்க்கும்போது அந்த குழந்தையுடைய 2 கிட்னிகளுமே ஃபெயில் ஆகிவிட்டது என்று கூறியிருக்கிறார்கள். உடனடியாக டயாலிசிஸில் போட வேண்டும். 3 டயாலிசிஸ் நடந்திருக்கிறது. குடும்பத்தினர்கள் தன் கையில் இருந்த பணம், தன் கையில் இருந்த நகைகள், ஓட்டிக்கொண்டிருந்த அந்த ஆட்டோவை கூட வித்திருக்கிறார்கள். அவர்களால் அந்த மெடிக்கல் பில்லை கூட கட்ட முடியவில்லை. கடைசியில் மறுபடியும் அந்த குழந்தையை அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் அந்த குழந்தை உயிரிழந்து விட்டது. மொசாத் குடும்பம் எந்த அளவில் வேதனையில் இருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நாங்கள் யார் இந்த குற்றவாளி, யார் இந்த விஷக்கலந்த மருந்தை தயாரித்தார்களோ அவர்கள் மீது கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை எடுத்து வைக்கிறார். இது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஸ்ரீசாந்த் பார்மசூட்டிக்கல் கம்பெனி, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனி கடந்த 35 ஆண்டுகளாக வேலை பார்த்து வருகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி மத்திய பிரதேச அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். டிமாண்டிங் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் இன்டு த சிரப் மேனுஃபேக்சரர்.
இந்த மருந்தை தயாரித்த கம்பெனி மீது ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கான அந்த ஒரு கோரிக்கை. உடனடியாக தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி ஸ்ரீசான் ஃபார்மாவிற்கு ஒரு ரெய்டை போட்டிருக்கிறார்கள். ரெய்டு போட்டு பார்க்கும்போது இந்த மருந்தில் டைத்தலீன் கிளைகால் என்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் கலந்ததாகவும் அதுவும் 48.6% கலந்ததாக அந்த ரிப்போர்ட் வெளிவந்திருக்கிறது. இந்த விஷயம் ஒரு சீப் ஸ்வீட்னர். மருந்தை தயாரிக்கும் போது அதில் அத்தியாவசியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வேற, இவர்கள் கலந்த பொருள் வேற. சார்பிட்டால் என்கிற சப்ஸ்டன்ஸை தான் நீங்கள் கலந்திருக்க வேண்டும். ஆனால் அதனுடைய விலை 500 ரூபாய் பர் லிட்டர். டைத்தலீன் கிளைகாலுடைய விலை வெறும் 50 ரூபாய். அதாவது 10 மடங்கு குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய காரணத்தால் இது போன்ற விஷயங்களை இவர்கள் கலக்கிறார்கள். தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் உடனடியாக இந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனி மீது வழக்கை போட்டு இந்த கம்பெனியுடைய லைசன்ஸையும் கேன்சல் செய்திருக்கிறார்கள். இந்த மருந்தை உடனடியாக தமிழ்நாட்டில் பேனும் செய்து விட்டார்கள். மத்திய பிரதேசத்தின் சீஃப் மினிஸ்டர் மோகன் யாதவ் மாநிலம் முழுவதும் கோல்ட்ரிஃப் என்கிற இந்த சிறப்பை, இந்த மருந்தை பேன் செய்கிறார். மத்திய பிரதேஷில் நடந்த இந்த சம்பவம் செப்டம்பர் 2ஆம் தேதி சிந்தவார் அட்மினிஸ்ட்ரேஷன் அக்டோபர் மாதம் இதை பேன் செய்கிறார்கள். 3ஆம் தேதி தமிழ்நாடு அக்டோபர் 1ஆம் தேதி பேன் செய்கிறது. ஃபர்ஸ்ட் கேஸ் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருகிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி சிந்தவாரா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இதற்கான டெஃபால்ட் மருந்து கிடையாது, மருத்துவமனை கிடையாது, கொசு கடிச்ச அந்த குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். இது போன்ற ஏராளமான எக்ஸ்கியூசஸ்களை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு ட்ரக் டிபார்ட்மெண்ட் ஒரே நாளில் இந்த தில்லுமுல்லை கண்டுபிடித்து மத்திய பிரதேஷ் அரசாங்கத்திற்கு பதிலும் கொடுத்து விட்டார்கள். எதற்காக மத்திய பிரதேஷ் அரசாங்கத்தால் இது செய்ய முடியவில்லை? 10 நாட்கள் இல்லை, 1.5 மாதங்கள் பிடித்திருக்கிறது மத்திய பிரதேஷ் அரசாங்கம் இந்த கன்க்ளூஷனுக்கு வருவதற்காக. இந்த மெடிசன், அதாவது இந்த விஷம் கலந்த மெடிசன் எப்படி மார்க்கெட்டுக்கு வந்தது? இந்த மெடிசனை பற்றி எதற்காக மத்திய பிரதேஷ் அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை? தமிழ்நாட்டு அரசாங்கம் எப்படி ஒரே நாளில் இந்த மருந்தை பற்றி கண்டுபிடித்தார்கள்? எதற்காக மத்திய பிரதேஷ் அரசாங்கம் எந்த விதமான மருந்தை நீங்கள் குழந்தைகளுக்கு விற்கிறீர்கள் என்கிற அந்த சோதனையை பார்க்கவில்லை? இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வெளிவந்த ஒரு ரிப்போர்ட், ஆனந்த் மோகன் எழுதிய ரிப்போர்ட் படி நீங்கள் பார்த்தீர்கள்ல, ஏற்கனவே ஹெல்த் மினிஸ்ட்ரி ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது சிந்த்வாரா டிஸ்ட்ரிக்டிலிருந்து ஏராளமான குழந்தைகள் இருமல் மருந்து குடித்து இறந்திருக்கிறார்கள் என்று. செப்டம்பர் 2ஆம் தேதி 4 வயது சிவன் இறக்கிறார். செப்டம்பர் 5ஆம் தேதி 3 வயது விதி தன்னுடைய உயிரை இழக்கிறார். செப்டம்பர் 7ஆம் தேதி அத்னான் உயிரை இழக்கிறார். இதை தாண்டி செப்டம்பர் 13ஆம் தேதி சயத் என்கிற ஒரு சிறுவன், ஸ்ரேயா செப்டம்பர் 16ஆம் தேதி உயிரிழக்கிறார். இதை தாண்டி நாக்பூர்ல ஏராளமான குழந்தைகளை ஐசியூவில் அட்மிட்டும் செய்திருக்கிறார்கள். செப்டம்பர் 18ஆம் தேதி 4 வயது ஹிதிஷா உயிரிழக்கிறார். இத்தனை மரணங்களுக்கு பின்னாடி சோதனையிட்டு பார்க்கும்போது நாக்பூர் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்த பதில், இந்த அனைத்து குழந்தைகளுமே கிட்னி ஃபெயிலியரால் உயிரிழந்திருக்கிறார்கள். பீடியாட்ரிஷியன் டாக்டர் பவன் அவர்கள் கொடுத்த தகவல் படி மெஜாரிட்டி ஆஃப் டெத்ஸ் ஹேப்பன் பிகாஸ் ஆஃப் கிட்னி இன்ஜுரிஸ். கிட்னியில் பட்ட அந்த இன்ஜுரிகள் வழியாக, அதாவது அந்த மருந்து உள்ளே போய், அந்த விஷம் உள்ளே போய் அந்த கிட்னியை நேரடியாக தாக்கியிருக்கிறது. டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த டேமேஜிங் த சில்ட்ரன்ஸ் கிட்னி. இந்த மருந்தில் இருந்த டாக்ஸிக், அதாவது விஷம் கலந்த அந்த மருந்தை குடித்ததால் தான் குழந்தைகளுடைய கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, ராஜஸ்தானில் இதே போன்ற இன்னொரு சம்பவம் வெளிவந்திருக்கிறது. பரத்பூர், ஜுஜ்ரு மற்றும் சுரு டிஸ்ட்ரிக்டில் 3 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். பிஜேபி லெட் கவர்மெண்ட், சீஃப் மினிஸ்டர் பஜன் லால் சர்மா. ராஜஸ்தான் சீஃப் மினிஸ்டருடைய ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட், ஹோம் கிரவுண்ட் தான் இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்களுமே. கஜேந்திர சிங் கிம்சர் இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீர்கள்னா, நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தோம், இந்த மருந்து மீது எந்த விதமான தவறும் கிடையாது, குழந்தைகள் இந்த மருந்தை கன்சியூம் செய்ததால் இறக்கவில்லை, நாங்கள் ஒரு கமிட்டியை ஃபார்ம் செய்திருக்கிறோம். கமிட்டியை நீங்கள் ஃபார்ம் செய்திருக்கிறீர்கள், ஆனால் எப்படி நீங்கள் க்ளீன் சீட் கொடுத்தீர்கள், எந்த ஆதாரத்தை வைத்து நீங்கள் க்ளீன் சீட் கொடுத்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அக்டோபர் 4ஆம் தேதி இதே அரசாங்கம் தான் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட்டிலிருந்து யூட்டன் அடிக்கிறார்கள். ட்ரக் கண்ட்ரோலர் ராஜாராம் சர்மாவை டிஸ்மிஸ் செய்கிறார்கள். கேசன் ஃபார்மாவுடைய அனைத்து பொருட்களையுமே பேன் செய்கிறார்கள். இந்த பொருட்கள் இதே சப்ஸ்டன்ஸ் கலந்த, அதாவது விஷம் கலந்த சிறப்பாக இருந்திருக்கிறது.
சீஃப் மினிஸ்டர் ஃப்ரீ மெடிசின் ப்ரோக்ராம் கீழே, அதாவது இலவச மருந்து திட்டத்திற்கு கீழே இந்த மருந்தை கொடுத்து வந்திருக்கிறார்கள். சீஃப் மினிஸ்டர் பஜன்லால் சர்மாவுடைய அந்த பெரிய பெரிய ஹோர்டிங்ஸ்களை நீங்கள் பாருங்கள். எந்த அளவில் மக்களுக்கு நாங்கள் இலவச மருந்தை கொடுத்து வருகிறோம் என்கிற ஒரு கதையை இவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னாடி எந்த விதமான மருந்தை நீங்கள் கொடுக்கிறீர்கள், எத்தனை குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், எந்த விதமான கவலையும் கிடையாது. இதே இடத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்னா, ராஜஸ்தானுடைய ஃபுட் கண்ட்ரோல் மற்றும் ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் சரத்குமார் இந்தியா டுடேக்கு கொடுத்த அந்த இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்தீர்கள்னா, இதே மருந்தை கிட்டத்தட்ட 900 டைம்ஸ் டெஸ்ட் செய்து பார்த்திருக்கிறார்கள். 900 டைம்ஸ் இந்த மருந்து ஃபெயில் ஆகியிருக்கிறது. பெல்வாரா, சிர்கர், பரத்பூர், அஜ்மேர், உதய்பூர் இந்த அனைத்து இடங்களிலுமே இந்த மருந்தை எத்தனையோ முறை பிளாக் லிஸ்ட் செய்திருக்கிறார்கள். ராஜஸ்தான் மெடிக்கல் சர்வீஸ் கார்ப்பரேஷன் பிரைவேட் லிமிடெட் இந்த மருந்திற்கான ஒரு பாசிட்டிவ் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது அரசு இதை ரிஜெக்ட் செய்திருக்கிறார். ஆனால் ஒரு பிரைவேட் கம்பெனியிலிருந்து, ஒரு பிரைவேட் லெபார்டரியிலிருந்து வெளிவந்த ஒரு ரிப்போர்ட்டை வைத்து அதை பாஸ் செய்து வைத்திருக்கிறார்கள். அதாவது பிரைவேட் கம்பெனி மீது நம்பிக்கை, ஆனால் அரசாங்கம் கொடுத்த ரிப்போர்ட் மீது நம்பிக்கை கிடையாது. அரசியல்வாதிகள், ஒஃபிஷியல்ஸ்கள் லஞ்சத்திற்கு ஆசைப்பட்டு, பணத்திற்கு ஆசைப்பட்டு இந்த மருந்தை இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள் கடந்த 5 ஆண்டுகளாக. இப்போதானே பிஜேபி அரசாங்கம், இதற்கு முன்பு ராஜஸ்தானில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், கெஹ்லோட் அரசாங்கம், அவர்களுக்கும் இந்த கேள்விதான். அவர்களும் இலவச மருந்தை கொடுத்து வந்தார்கள், இதே மருந்தை கொடுத்து வந்தார்கள். அப்போ தவறு எங்க நடந்தது, யாரு இந்த தவறை நடத்தியது? சிந்திக்கக்கூடிய விஷயம். இப்போ அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். ராஜஸ்தான் அரசாங்கம் இப்போ புதிய மெஷர் எடுத்திருக்கிறார்களாம். அதாவது டெக்ஸ்ட்ரோ மெத்தார்ஃபன் என்கிற இந்த சப்ஸ்டன்ஸ் கலந்திருக்கக்கூடிய எந்த மருந்தாக இருந்தாலும் அதை பேன் செய்து விடுங்கள். டெக்ஸ்ட்ரோ மெத்தார்ஃபன் ஹைட்ரோப்ரோமைட் என்கிற இந்த சப்ஸ்டன்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் ட்ரை காஃபிற்கு கொடுப்பார்கள். அதாவது இந்த மருந்து பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்பும், அந்த சிக்னல் உங்களுடைய குழந்தையை குணப்படுத்தும் என்கிற ஒரு மருந்து. ஆனால் இந்த மருந்தை பற்றி 2007ஆம் ஆண்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் FDA ஒரு வார்னிங்கை கொடுத்தார்கள். 2 வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மருந்தை கொடுக்காதீர்கள், உயிர் போகக்கூடிய விளைவு வந்துவிடும். அதே ஒரு சில மாதங்களுக்கு பின்பு 4 வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இது கொடுக்கக்கூடாது. 2022ஆம் ஆண்டு 60 குழந்தைகள் காம்பியா, ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உயிரிழக்கிறார்கள். அந்த மருந்தும் இந்தியாவிலிருந்து மேனுஃபேக்சர் செய்யப்பட்டு வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்ட மருந்து. இந்த மருந்திலும் நீங்கள் பார்த்தீர்கள்னா டைத்திலீன் கிளைகால் மற்றும் எத்திலீன் கிளைகால் என்கிற இந்த 2 சப்ஸ்டன்ஸை கலந்து அந்த மருந்தை தயாரித்திருக்கிறார்கள். இந்த மருந்துகளை நீங்கள் பார்த்தீர்கள்னா இது ஒரு இண்டஸ்ட்ரியல் யூசேஜிற்காக இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இதே இடத்தில் சார்பிட்டால் என்கிற சப்ஸ்டன்ஸை தான் நீங்கள் கலந்து அந்த மருந்தை தயாரித்திருக்க வேண்டும். ஆனால் அதை தயாரிக்காத காரணத்தால் இத்தனை உயிர்கள் பிரிந்திருக்கிறது. உஸ்பெகிஸ்தான் மற்றும் கேமரூன் இந்த இடத்திலும் இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துகள் வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டது. அந்த நாடுகளில் இதே போன்ற குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். WHO வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதற்கான நோட்டீஸை எடுத்து இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய ஏராளமான கம்பெனிகள் அவர்களுடைய லைசன்ஸை கேன்சல் செய்திருக்கிறார்கள். இதற்கு பின்பு இந்தியாவிலும் ஏராளமான கம்பெனிகள் மீது சோதனை எடுக்கப்பட்டது. ஜம்மு அண்ட் காஷ்மீர், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய ஏராளமான பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இது போன்ற தவறான பொருட்களை கலந்து அந்த மருந்தை தயாரிப்பதாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் வெளிவந்தது. ஜூன் 2023ஆம் ஆண்டு ஒரு மேண்டட்ரி டெஸ்டிங், அதற்கான ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்தார்கள். அதாவது வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு முன்பு அரசு லெபார்டரியிலிருந்து உங்களுடைய சாம்பிள்ஸ்க்கான ஒரு டெஸ்ட் சர்டிஃபிகேட் கிடைக்காத வரை இந்த பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடாது. ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு காம்பினேஷன் ஆஃப் குளோரோஃபெரின் மற்றும் பெலிஃபெரின் என்கிற இந்த 2 சப்ஜெக்ட், இந்த 2 பொருட்கள் கலந்து தயாரிக்கப்பட்ட எந்த மருந்தையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்குமே, 4 வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்குமே நீங்கள் கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டது. ஆனால் கூட டொமெஸ்டிக் மார்க்கெட்டில் இந்த மருந்து இன்னைக்கு கூட விற்பனையில் இருக்கிறது. இதற்கான காரணம் லாபம் மட்டுமே. குழந்தைகளுடைய ரத்தம் சிந்திய இந்த பாட்டில்களில் ஒரு சில கார்ப்பரேட்களுக்கு போகக்கூடிய ஃபார்மா நெக்ஸஸிற்கு போகக்கூடிய அந்த லாபம் மட்டுமே காரணமாக இருக்கிறது. ஜெனரிக் மெடிசன் தயாரிப்பதற்காக இந்தியா ஒரு ஜெனரிக் மெடிசனுக்கான ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. சாதாரணமாக ஒரு கஃப் சிரப் தயாரிப்பதற்கு ஆகக்கூடிய செலவு வெறும் 8 to 10 ரூபாய்.
இதை ரீட்டெயிலருக்கு 25 30 ரூபாய்க்கு விற்கிறார்கள். நேரடியாக 150% அதிக லாபம். ரீட்டெயிலர் கடைக்கு கொண்டு போய் போடும்போது இல்லை கடைக்காரர்கள் உங்களுக்கு விற்கும்போது அதே பொருள் 50 60 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிறது. லாபத்தை பாருங்கள். வெறும் 8 ரூபாயிலிருந்து 10 ரூபாயில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள் 60 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்கிறார்கள். ஆனால் கூட இது போன்ற விஷங்களை கலந்ததற்கு பின்பு பார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் மீது எந்த விதமான வழக்கு பாயும்? இவர்கள் எப்படி தப்பிக்கிறார்கள்? காரணம், ஒரே ஒரு டாக்டரை மட்டும்தான் நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள். டாக்டர் இந்த மருந்துகளை தயாரிப்பதும் அல்ல, அவர்கள் இந்த காம்பினேஷன்ஸ்களை கண்டுபிடிப்பதும் அல்ல. இது பார்மசூட்டிக்கல் கம்பெனிகளுடைய பொறுப்பு. டாக்டருடைய வேலை பிரிஸ்கிரைப் செய்வது மட்டும்தான். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீர்கள்னா, இது போன்ற தவறான ப்ராடக்ட்ஸ்களை கலந்து ஒரு மருந்தை நீங்கள் தயாரித்தீர்கள்னா உங்களுக்கு 1 வருடமோ 2 வருடமோ மற்றும் தான் சிறை. இதை தாண்டி ஃபைன் என்கிற பெயரில் வெறும் 2 லட்சம் ரூபாய் நீங்கள் ஃபைன் கட்டணும். இதையும் டைல்யூட் செய்வதற்காக இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒரு ரிக்வெஸ்ட் வெளிவந்தது. இதை டீக்ரிமினலைசேஷன், அதாவது இது ஒரு குற்றமே கிடையாது என்கிற ஒரு சட்டத்திற்கு கீழே கொண்டு வாருங்கள். எப்படி நீங்கள் ஒரு நபரை கொன்று விடுகிறீர்கள்? உங்கள் மீது ஐபிசி போடப்படாதா? வேணும்னே தெரிஞ்சுக்குனே இந்த மருந்தை சாப்பிட்டால் குழந்தைகள் உயிரிழப்பார்கள் என்று தெரிஞ்சு ஒரு கம்பெனி இது போன்ற மருந்துகளை தயாரிக்கும் போது அந்த கம்பெனி மீது இதற்காக கொலை குற்றம் அல்ல வேணும்னே ஒரு சில குழந்தைகளை கொன்றதற்கான அந்த வழக்கை போடக்கூடாது. சிந்தித்து பாருங்கள் எந்த அளவில் இந்த ஒட்டுமொத்த விஷயம் இருக்கிறது என்று. இன்னைக்கு என்னுடைய இது 2வது வீடியோ. இதே போன்ற இன்னொரு வீடியோ வரப்போகிறது. அந்த குழந்தைகளுடைய துயரத்தையும் நாங்கள் உங்களுக்கு எடுத்து காட்டப் போகிறோம். எப்படி இந்த குழந்தைகள் உயிரிழந்தார்கள் என்று. இந்த சப்ஜெக்ட் ரொம்ப டீட்டெயில்டாக விசாரிக்கப்பட வேண்டும். அதற்காக தான் இன்னைக்கே நாங்கள் ஒரு 3 வீடியோவை பதிவிட்டிருக்கிறோம். வெவ்வேறு ஆங்கிளில் வெவ்வேறு விஷயங்களை நாங்கள் கவனித்து ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்தீர்கள்னா எந்த அளவில் உங்களுடைய குழந்தைகளுடைய உயிர் இது போன்ற பணத்திற்கு ஆசைப்பட்டு தவறான மருந்துகளை தயாரிக்கக்கூடிய இந்த கம்பெனிகள் கையில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது என்று நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை தயவு செய்து பகிருங்கள். பிடிக்கவில்லை என்றாலும் பகிருங்கள். காரணம், ஏராளமான குழந்தைகளுடைய உயிருக்கான பிரச்சனை இது. லைக் போடுங்கள், ஷேர் செய்யுங்கள். இதை தாண்டி எங்களை சப்போர்ட் செய்ய நினைக்கக்கூடிய நபர்கள் கீழே இருக்கக்கூடிய யூபிஐ ஐடி வழியாக உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும், இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.